Hi friends, welcome to this Waspan. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா உங்கள் மீனவன் அந்த ஒரு மீன் ஷாப்பை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சோ நாங்க இன்னைக்கு அங்க போயிருந்தோம். இன்னைக்கு தான் வந்து டிசம்பர் 5th அன்னைக்கு அவங்க வந்து ஒசூர்ல வந்து ஓபன் பண்ணிருந்தாங்க. சோ எல்லா மீனும் சரி ஆக்டோபஸ், நண்டு, இறால் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. சோ யாராவது ஒசூர் மக்கள்ல இருந்தீங்க அப்படினா ஒசூர்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பா போய் நீங்க அந்த ஷாப்பை பார்த்து கண்டிப்பா நீங்க வாங்கி என்ஜாய் பண்ணணும்னு சொல்றேன். அவங்க வந்து என்ன சொல்றாங்க, அவங்களோட வந்து ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்றாங்கன்னா அவங்க வந்து கடல்ல இருந்து மீன் பிடிச்சி 15 மணி நேரத்திலே அவங்க வந்து கொண்டு வந்துருவாங்களாம். அதே மாதிரி 48 hours மட்டும் தான் வச்சிருப்பாங்களாம் மீன் வந்து. அதுக்கு மேலே வந்து ஐஸ் பெட்டியில் வைக்கிற மீன்லாம் கிடையாதான். அதே மாதிரி அவங்க வந்து எந்த ஒரு ரசாயனமும் தடவிய மீன்களோ அல்லது ரொம்ப நாளாக வச்சிருக்கிற மீன்களும் வந்து அவங்க வைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்கிறாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளே நம்ம ஒசூரில் இருக்கிற சரௌண்டிங்கில் இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு முந்தின நாள் நைட்டே வந்து நம்ம ஆர்டர் சொல்லிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் வந்து டெலிவரி பண்ணிவிடுவாங்களாம். ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி நேரில் கிட்டே இருந்தீங்கன்னா நேரில் போய் கண்ணால் பார்த்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.